ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து தலைவலிக்கும் அப்புறம் இரும்பலுக்கும் வந்துட்டு ஒரு சூப்பரான ஹோம்மேட் ரெமெடி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ தலைவலி வந்து அப்பப்போ நமக்கு வந்து ஒர்க் ப்ரெஷரால் இன்னும் மற்ற காரணங்களால் நமக்கு தலைவலி வரும். ஸோ வந்து சிம்பிளாக இது வந்து ஃபஸ்ட் எய்ட் மாதிரி நம்ம எடுத்துக்கிறது என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி நம்ம எடுத்துருக்கோம். முள்ளங்கியை வந்துட்டு நல்லா கட் பண்ணி கழுவிட்டு மேலே இருக்க தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுட்டு அதோட ஜூஸ் எடுத்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒரு 50 ml அளவுக்கு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சாதாரண தலைவலியும் இரும்பலும் வந்துட்டு உங்களுக்கு சரியாயிடும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ, பாய்.